என்ன 18 பட்டி வந்தாச்சாப்பா? அப்புறம் பரமசம் வரல, ராமசாமி வரல, 5 பேர் விட்டு போச்சு, 4 பேர் விட்டு போச்சுங்கிற பேச்சே இருக்கப்படாது. ஹாய் ஹலோ வணக்கம். இந்த வீடியோவில் நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், நீங்கள் இப்போ வீடியோ பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னு சொன்னால் தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. ஏதோ ஒரு சாப்பாடு கடையில் இருந்து சாப்பிட போகிறானுங்க, அதை தான் காட்ட போகிறான்னு அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் நாங்கள் சொல்லிடுவோமே, சென்னையிலேருந்து மதுரை போயிட்டு இருக்கும்போது எங்களுக்கு செம்ம பசியாக இருந்துச்சு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு எங்கேயாவது கடை இருந்தால் நிப்பாட்டுங்க அப்படின்னு சொல்லும்போது, இந்த அருண் காஃபே என்ற சொல்லி இருக்கிற கடையில் எங்களை கொண்டு வந்து நிப்பாட்டிட்டு வாங்க சாப்பிடுவோம் அப்படின்னு சொன்னார். சரி ஓகேன்னு சொல்லிட்டு உள்ளே போகும்போது அப்படி உங்களுக்கும் ஒரு சின்ன சின்ன கிளிப்ஸ்கள் காட்டிடலாம்னுட்டு நான் வீடியோ ரெக்கார்ட் போட்டு அப்படியே போயிட்டு நாங்கள் சாப்பிட போகிறோம். அதுக்கு முதல்ல என்னுடைய சேனலை என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. உங்களுக்கு பார்த்துருப்பீங்க நாங்கள் போய் வந்து சொல்லி ஹோட்டல் உள்ள எல்லாம் சொல்லி. ஸோ இனி சாப்பாடு ஆர்டர் பண்ணிட்டு இருக்கோம், மீல்ஸ் ஆர்டர் பண்ணியிருக்கோம். இனி மீல்ஸ் ஒன்றோட சாப்பிடுவோம். ஸோ போன் எடுத்தா நச்சுங்கிறானுங்க. ஏதோ பொண்ணுக்கு கல்யாணமா, அதை எம்எல்ஏ வாலையே சாதிக்க முடியலையா? தீவன் செய்வார் பாருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. தீவன் எப்படி செய்வாருன்னு மட்டும் பாருங்க, இப்படி தட்டுவோம். பாயாசம் இது தெரியும். இது ஓகே, இது இது சாம்பார். சாம்பாருக்கு பருப்பு தான் பிடிக்கும். சாம்பாருக்கு பருப்பு போட்டுருக்கா? சாப்பாடு எல்லாமே ஆர்டர் பண்ணியாச்சு, சாப்பாடெல்லாம் வந்துருச்சு. இப்போ நாங்கள் சாப்பிட்றதுக்கு ரெடி ஆகிட்டோம். எனக்கு வந்து பெரிய அளவில் எனக்கு ஒரு ரிவ்யூ கொடுக்குறதுன்றது வந்து அவ்வளவுத்துக்கு ஒரு என்ன சொல்கிறது, எனக்கு அந்த அளவுக்கு ரிவ்யூ கொடுக்கறதுக்கு இல்லை. நான் வீட்டு சாப்பாடே சாப்பிட்டு பழகினதால கடைகளுக்கு போனால் எனக்கு இந்த சாப்பாடுகளோட ரிவ்யூ வந்து கொடுக்குறதுக்கு தெரியாது பெருசாக. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக நான் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன். வெளியில் போய் சாப்பிட்டு எப்படி ரிவ்யூ கொடுக்கணும்னு சொல்லி ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். இதில் நிறைய குறைகள் இருக்கலாம். நான் நிறைய சாப்பிட்றத தான் காட்டிக்கிட்டு இருப்பேன். உங்களுக்கு சாப்பிட்றத பார்க்க கடுப்பாகலாம். ஸோ இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு பாருங்க. இந்த வீடியோ ஏதோ ஒரு விதத்தில் பிடிச்சிருந்துச்சுன்னு சொன்னால் லைக் பண்ணுங்க. ஸோ சாப்பாட்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு சாப்பாடு வந்து நல்லா இல்லைன்னு சொல்ல முடியாது, நல்லா இருக்குன்னு சொல்ல முடியாது. பசிக்கு சாப்பிடக்கூடிய மாதிரி சாப்பாடு இருந்துச்சுன்னு சொல்லலாம். மற்றபடி வாவ் சூப்பர் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு எனக்கு இந்த சாப்பாடுன்னு ஒரு இது இல்லை. அதை விட மரக்கறி சாப்பாடு வேறையா, அதாலேயே எனக்கு பெருசாக உங்களுக்கு ரிவ்யூ பண்ணுறதுக்கு என்ன மாதிரின்னு சொல்லி தெரியலை. சில பேருக்கு மரக்கறி சாப்பாடு பிடிச்சிருக்கும். அப்படியா இருக்கிற யாருக்கு அதை பிடிச்சிருந்துச்சுன்னு சொன்னால் மறக்காமல் இந்த கடையில் சென்னையில இருந்து நீங்கள் மதுரைக்கு போயிட்டு இருக்கிறீங்கன்னு சொன்னால் திருச்சிக்கு நடுவில் நினைக்கிறேன் இந்த கடை இருக்குது. ஸோ வந்தவருக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். சாப்பாடு கடை நார்மலாக சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்குது. மற்ற கடையில் விட கொஞ்சம் நீட்டாகவும் க்ளீனாகவும் இருந்துச்சு. வந்து சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கும். வந்து நிறைய கவனிச்சுக்கிட்டே இருந்தாங்க, அதுவும் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. எப்படி நம்ம இருக்காங்க கழுதி சாப்பிட்றது. தான் ஆரம்பிச்சிருக்கேன் வீடியோக்கள் ட்ரை பண்ணுறதுக்கு. கொஞ்சம் கூச்ச நாச்சங்களை விட்டு ட்ரை பண்ணி கொண்டு இருக்கிறேன். அதால் அடுத்தடுத்த வீடியோக்களில் கொஞ்சம் நான் என்னுடைய கூச்ச நாச்சங்களை விட்டு கதைச்சி நல்லா போடுறதுக்கு நான் ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். எவ்வளோ ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன். சின்ன நான் உங்களுடைய சப்போர்ட்டை கொடுங்க. அடுத்தடுத்த வீடியோக்களை கண்டிப்பாக பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். நிறைய வீடியோக்கள் போட்டு இந்தியா சம்பந்தமான வீடியோக்கள் மட்டும் இல்லாமல் ஸ்ரீலங்காவிலேயே நான் நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கேன். ஒரு 200 வீடியோக்களுக்கு மேலே போட்டிருக்கேன். ஸோ மறக்காமல் அதுகளையும் முடிஞ்சிச்சுன்னு சொன்னால், உங்களுக்கு போர் அடிக்குதுன்னு சொன்னால் அதுலேயும் பாருங்கள். ஸோ இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். இன்னும் ஒரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய். ஸோ சாப்பிட்டு வடிச்சு முடிச்சிட்டோம்.